நல்ல ஜில்லு ஜில்லு குளு குளுன்னு இருக்கிற கொடைக்கானல்ல தமரா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க ஃபார் த கம்ஃபர்டபுள் ஸ்டே அண்ட் டெலிஷியஸ் ஃபுட். வெரி ரிலாக்ஸிங் அண்ட் வார்ம் ஆம்பியன்ஸ். உங்களோட ஃபேமிலி ஹாலிடேக்கு பர்ஃபெக்டான பிளேஸ். போத் இன்டோர் அண்ட் அவுட்டோர் சீட்டிங் இருக்கு வித் ஃபிங்கர் லிக்கிங் டெலிஷியஸ் ஃபுட். ஸ்டார்டர்லேருந்து மெயின் கோர்ஸ் வரைக்கும் எல்லாமே வரவா அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன் ரெண்டுமே இருக்குது. அதை தவிர நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் இருக்கு. இந்த கூலான பரமபதம் பார்த்தீங்களா, ஸ்னேக் அண்ட் லேடர் நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா? அது மட்டும் இல்லை, எல்லா ஏஜ் குரூப்காகவும் சம்திங் இன்ட்ரெஸ்டிங் கண்டிப்பாக இங்கே டமாரால இருக்கு. ஓ, இது உங்களுக்கு நான் காமிக்கணும். ஐ ஃபவுண்ட் அ வெரி யூனிக் பகவத்கீதா. இந்த வீடியோவை ஒரு டிராவல் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி